ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என்கே பெட் ஃபார்ம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது நம்ம பஜ்ஜீஸ் வளர்த்துற எல்லாத்துக்குமே வந்துருக்கும். மெயினாக அது இந்த பிரச்சனை வந்து பஜ்ஜீஸில் தான் வந்து வரும். இந்த மாதிரி வந்து பேப்பரெல்லாம் வந்து கொறித்து சாப்பிட்றது அப்படின்னு. அப்புறம் அந்த பிவிசி கோட்டட் கேஜ் வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். அது பிவிசி கோட்டட் கேஜ்னால் வந்து இந்த மாதிரி க்ரீன் கலர் கேஜ் தான் வந்து பிவிசி கோட்டட் கேஜுங்குவாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலர் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பஜ்ஜீஸ் வந்து கொறிச்சிரும். நீங்கள் உங்கள் எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். அதை வந்து கொறிக்குதா இல்லை வந்து சாப்பிட்றதா, கொறிச்சு கீழே போடுறதா இல்லை சாப்பிட்றதான்னு வந்து டவுட் இருக்கும். அப்புறம் நீங்கள் வந்து உள்ளே வந்து டாய்ஸ் எல்லாம் கூட மாட்டி வச்சுருந்தீங்கன்னா அது எல்லாமே வந்து கொறிச்சு போட்டுரும். அப்புறம் ஏதோ ஒரு நூல் மாதிரிலாம் வந்து இருந்தால் அது எல்லாமே கொறிச்சு இழுத்துரும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து வெயில் அடிக்குதுன்னு சொல்லி அந்த லெஃப்ட் சைடில் வந்து ஒரு துணி மாரி ஒன்று போட்டிருந்தேன். துணி எல்லாம் உள்ள இழுத்து எல்லாம் கொறிச்சே வச்சிருச்சு. மெயினாக வந்து பஜ்ஜீஸில் தான் நடக்கும். ஏன்னா மூக்கு வந்து முன்னாடி வந்து ஷார்ப்பாக கூர்மையாக முன்னாடி வந்து பெண்டாக இருக்கும். அதால் அது வந்து ஈஸியாக வந்து கொறிச்சிரும். பாருங்கள், இதுதான் வந்து பிவிசி கோட்டட் கேஜி. பாருங்கள், இப்படி இந்த க்ரீன் கலராக இருந்தது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த இருக்கிற எல்லாத்தையுமே வந்து கொறிச்சு இந்த மாதிரி இப்படி ஆக்கிருச்சு. இந்த மாதிரி ஃபுல் சில்வர் ஆச்சுன்னா அது வந்து சீக்கிரமாக வந்து துரு பிடிச்சி போயிடும். அப்புறம் அது வந்து வீக் ஆயிரும். ரொம்ப கேஜே வந்து ரொம்ப வீக் ஆயிரும் துரு பிடிச்சா நாட்டி. பாருங்க, இருக்குது எல்லாமே பண்ணிடும். அப்புறம் நீங்கள் வந்து பேப்பர்லாம் நீங்கள் வந்து கீழே போட்டிருந்தீங்கன்னா பேப்பர் எல்லாத்தையுமே வந்து கொறிச்சிரும். அது வந்து சாப்பிடுதா இல்லையான்னு இப்போ நம்ம வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களோட பேர்டோட கேஜில் இந்த ட்ரே வச்சுருந்தீங்கன்னா இப்போ அதை கொஞ்சம் வந்து வெளியில் எடுத்து பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து எடுக்கிறேன். இங்கே வந்து பேப்பர் போட்டிருந்தீங்கன்னா இப்போ அதெல்லாம் வந்து எடுத்து பாருங்கள். எடுத்திங்கன்னா கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிவிசி கோட்டோட அந்த உடதை எல்லாமே வந்து கீழெல்லாம் இருக்கும். அதனால் இது வந்து சாப்பிடாது. எல்லாம் கீழே தான் வந்து எல்லாம் கொறிச்சு போட்டுரும். பாருங்கள், என்னோடய பேப்பர் துண்டெல்லாம் கொஞ்சம் இருக்குது. பேப்பர் போட்டிருந்தது வந்து அந்த ஓட்டைக்குள்ள விட்டு சில இதெல்லாம் வந்து பேப்பரெல்லாம் வந்து கொறிச்சிருச்சு. பாருங்கள், அந்த க்ரீன் கலரு பேப்பரு எல்லாமே இருக்கும். அதே ஒரு சில இதுக்கெல்லாம் வந்து பேப்பர் மேலேயே வந்து இருக்கும் அந்த பிவிசி கோட்டெல்லாம் கடிச்சு. பாருங்கள், இதுதான் பேப்பரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரொம்ப கடிச்சு இப்படி தான் கீழே போடும். அதனால் இப்போ உங்களுக்குலாம் வந்து டவுட்டு இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். வந்து சாப்பிடுதா இல்லையான்னு. அதை வந்து சாப்பிடாது. இந்த மாதிரி வந்து எல்லாம் கொறிச்சு கீழே போட்டுரும். அது ஒரு விளையாட்டுற மாதிரி விளையாடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொறிச்சு அதேமாதிரி தான் உங்களோட டாயாக இருந்தாலும் அதேமாரி தான் பண்ணும். அங்கே பாருங்கள், மேலே தான் அங்கே வந்து கொறிச்சிருக்குது அந்த எண்டில். இந்த மாதிரி எதாக இருந்தாலும் அது வந்து கொறிச்சிட்டே தான் இருக்கும். எனக்கு இப்போ இந்த லெஃப்ட் சைடில் காமிக்கிறேன். எனக்கு இந்த சைடு ஒன்றுமே இல்லை. ஏன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து கொறிச்சு போட்டுருச்சு. மெயினாக இது வந்து எல்லாம் வந்து ஃபீமேல் பேர்டு தான் வந்து அது அதிகமாக எல்லாமே வந்து கொறிக்கும். மேல் கூட வந்து கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொறிக்கும். அப்புறம் இப்போ வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து கொறிச்சு கீழே தான் போடும், ஆனால் சாப்பிடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். இருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணிடுங்க. இல்லைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற லோகோவை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த 2 வீடியோவும் பாருங்கள்.